கம்ப்ளீட் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் சுக்குமல்லி காஃபி பொடி எப்படி பண்ணுறது, அதில் எப்படி சுக்குமல்லி காஃபி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு கோல்டு இப்போ வந்தால் ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும் சரியே ஆக மாட்டேங்குது. ஸோ என்ன தான் நம்ம காஃப் சிரப் அந்த மாதிரி மெடிசின்ஸ் எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ் சில நேரம் நல்லா நமக்கு கேட்கும். ஸோ அதனால் நம்ம அடிக்கடி பண்ணிகிட்ருக்க முடியாது. கடையில் வாங்குறதும் அவங்க எப்படி என்னென்ன கலக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்மளே வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிறேன். கடாய் சூடாகட்டும். நம்ம என்னன்னா எல்லா பொருளும் ஈக்குவல் அமௌண்ட்டில் சேர்த்துக்க போகிறோம். ஒரு 10 கிராம்னா 10 கிராம் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் சுக்கு எடுத்துக்கிறேன். சுக்கு ஒரு 10 கிராம் அளவுக்கு. அப்புறம் மல்லி அதே அளவு மல்லி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்தரத்தை ரொம்ப ரொம்ப நல்லது கோல்டுக்கு. ஸோ இந்த மாதிரி காஃபி போட்டு குடிக்கலாம் சித்தரத்தையில். இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு குட்டி பீஸ் எடுத்து நம்ம வாயில் போட்டு சுவைச்சிட்டே இருந்தோம்னாலே அப்பயே இருமல் கண்ட்ரோல் ஆகிறது நமக்கு தெரியும். ஸோ சித்தரத்தை ஒரு 10 கிராம் போட்டாச்சு. அப்புறம் திப்பிலி இந்த மாதிரி இருக்கும் திப்பிலி. ஸோ இந்த மாதிரி திப்பிலி ஒரு 10-15 பீஸ் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த நாலுமே இருமல், சளி, வறட்டு இருமல், அப்புறம் இந்த மூக்கு ஒழுகிறது, இந்த மாதிரிலாம் இந்த நாலுமே அதை சரி பண்ணக்கூடியதான் பொதுவாகவேவும் சளிக்கு. ஸோ இதில் நம்ம பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, நம்மளே வீட்டில் மிக்சியில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவைப்படுற நேரம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டு இதை நம்ம அரைச்சி வச்சாலே நம்ம ஒரு 5 டைம்ஸ் போடுற மாதிரி இருக்கும். சுக்குமல்லி காஃபி போடுற மாதிரி இருக்கும். 1 ஸ்பூன் போட்டாலே நல்லா காட்டமாக இருக்கும். கண்டினியூஸாக ஒரு 3 டைம்ஸ் நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கோல்டு சரியாயிடும். நம்ம இதில் சுக்கு, மல்லி, சித்திரத்தை, திப்பிலி 4 சேர்த்துருக்கோம். இது நல்லா ஹீட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிடலாம். ஜார் ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு நம்ம இப்போ இதை மாற்றியாச்சு. நல்லா பொடியாகிற மாதிரி இப்போ நம்ம ஒரு 2-3 தடவை சுற்றி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இது நம்ம இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது கொஞ்சம் 1-2 இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்குவோம். அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்க போகிறதில்ல. ஏன்னா சித்தரத்தை, சுக்கு எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அரைப்படுறது ரொம்ப இது இந்த மாதிரி இந்த அளவுக்கு அரைப்பட்டாலே போதும். இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அந்த மிக்ஸி ஜாரில் அரைச்சேன்ல அதுலேயே 1 டம்ளர் தண்ணி ஊற்றி கழுவி எடுத்திருக்கேன். அந்த இது வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. 2 டம்ளர் தண்ணிக்கு நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் இந்த மாதிரி 1/2 ஸ்பூன் எடுத்துட்டு போட்டுக்கலாம் போதும். இந்த 2 டம்ளர் தண்ணியை நம்ம ஒரு டம்ளர் தண்ணியாக நம்ம கொதிக்க வச்சுக்கணும். மீதம் இருக்கிற பொடியை நம்ம ஒரு பாக்ஸில் ஏர்டைட் பாக்ஸ்லேயோ இல்லை ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கண்ணாடி பாக்ஸ்லேயோ போட்டு மூடி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் தான் அளவு பண்ணியிருக்கோம். இது இன்னும் ஒரு 4-5 டைம்ஸ் வரும். இப்போ நீங்கள் இதை விட அதிகமான அளவு பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தப்பறம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணி வெளியிலேயே கூட வச்சுக்கலாம். இல்லை ரொம்ப அதிகமான அளவாக இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ 1 ஸ்பூன் மாத்திரம் எடுத்து போட்டு நமக்கு தேவையான அளவு நம்ம அந்த காஃபி ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு நம்மளோட சுக்குமல்லி காஃபி. இது எப்படின்னா ஒரு 5 to 10 மினிட்ஸ் கொதிச்சா போதும், ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு நம்ம ஸ்ட்ரிக்டாக ஒயிட் சுகர் போட்டு குடிக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிட்டா சளி சீக்கிரம் குணமாகும். அதுக்கு பதிலாக நம்ம வெல்லம், கருப்பட்டி இல்லைன்னா பனங்கல்கண்டு இந்த 3ல் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஸோ எனக்கு ஒரு கோல்டு வந்த டைமில் நான் இந்த மாதிரி பண்ணி குடிச்சப்போ ஒரு 3 டைம்ஸ் குடிச்சப்போ எனக்கு நல்லா சரியாயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் அதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும்.
அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து நம்ம கேஸில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நான் இதில் பனங்கள் கண்டு சேர்த்துக்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸ்மெல்லே ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் ஸ்ட்ரிக்டாக நீங்கள் வந்து பனங்கள் கண்டு இல்லைன்னா வெல்லம் கருப்பட்டியில் தான் இது குடிக்கணும். ஒயிட் சுகர் சேர்க்கக்கூடாது. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். ஸோ கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கடையில் என்ன போடுவாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி பண்ணி ஒரு 3 டைம்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக கோல்டு இருக்கிறப்ப குடிச்சிங்கன்னா சளி அதுவாகவே இறங்கிடும், சரியாயிடும். நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட லெட்ஸ் குக் அண்ட் ஈட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.